चंद्रशेखर गौरभक्ता जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौरभक्त जय जय द्वैत द्वैत चंद्र जय गौरभक्ता जय गौरभक्त नारायण देहि शूनि पाषाण विद्धारे आमी तुष्टहाना तबे काइलुम दुहारे उत्तम हानाइना करिमान आपनारे आचिरे करीबे कृष्णा तुम्हारा उदारे तैन्यते हि शून्ये भाषण वितरे आमि दुष्टागण तबे काहिलो न देहरे उत्तमः नहि ना हरिमः आबनरे आचिरे करीबे கிருஷ்ண தோமாரா உதாரே. மொழிபெயர்ப்பு. உண்மையில் இந்த இரு சகோதரர்களின் பணிவு கல்லையும் உருக்கும் வல்லமை படைத்தது. அவர்களுடைய நடத்தையால் நான் மிகவும் மகிழ்ந்ததால் அவர்களிடம், நீங்கள் இருவரும் மிகவும் உயர்ந்தவர்களாக இருந்த போதிலும் உங்களை தாழ்ந்தவர்களாக கருதுகிறீர்கள். இதன் காரணமாக கிருஷ்ணன் மிக விரைவில் உங்களை காப்பாற்றுவார் என்று கூறினார். பொருளுரை. இத்தகையவையே ஒரு தூய பக்தனின் தகுதிகளாகும். பௌதீக ரீதியாக ஒருவர் மிகவும் செல்வந்தராகவும் அனுபவம் வாய்ந்தவராகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் கல்வி கற்றவராகவும் இருக்கலாம். ஆனால் தெருவில் கிடக்கும் வைக்கோலை விட தன்னை தாழ்ந்தவனாக அவன் கருதினால் அவன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அல்லது கிருஷ்ணரின் கவனத்தை ஈர்க்கிறான். மகாராஜா பிரதாபருத்ரன் ஒரு அரசனாக இருந்த போதிலும் ஜெகநாத பெருமானின் ரதத்திற்காக சாலையை சுத்தம் செய்ய ஒரு துடப்பத்தை எரித்தார். இந்த தாழ்மையான சேவையின் காரணமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அந்த அரசனை கண்டு மிகவும் மகிழ்ந்தார். அதன் காரணமாகவே பகவான் அவரை தழுவினார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அறிவுறுத்தல்களின்படி ஒரு பக்தன் ஒருபோதும் பௌதீக சக்தியால் கர்வம் கொள்ளக்கூடாது. பௌதீக சக்தி என்பது ஒருவனின் கடந்த கால நற்செயல்களின் கர்மா விளைவு என்பதையும் அதன் விளைவாக அது நிலையற்றது என்பதையும் அவன் அறிந்திருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் ஒருவனின் அனைத்து பௌதீக செல்வங்களும் தீர்ந்துவிடக்கூடும். எனவே ஒரு பக்தன் அத்தகைய செல்வத்தை குறித்து ஒருபோதும் கர்ப்பம் கொள்வதில்லை. அவன் தன்னை ஒரு வைக்கோல் துண்டை விட தாழ்ந்தவனாக கருதி எப்போதும் பணிவுடனும் சாந்தத்துடனும் இருப்பான். இதன் காரணமாக பக்தர்கள் தங்கள் இல்லத்திற்கு, அதாவது இறைவனிடம் விரும்பி செல்ல தகுதி பெறுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகா. அதுல சாரி ஜென்மைஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீபீர் ஏதமாமதபுமான் நைவாஹத்யாபிவா தும்பை த்வாம கிஞ்சன கோச்சரம். இதோட அர்த்தம் என்ன? வெரி நைஸ், வெரி நைஸ், எக்ஸலன்ட் மாதாஜி. அர்த்தம் என்ன? செல்வம், வீடு, மனைவி இதெல்லாம் வேண்டாம், உன்னுடைய பக்தி போதும்.